வணக்கம். நான் இன்றைக்கி மோர் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். மழை காலத்தில் மோர் சாப்பிட முடியாது, அதனால் மோரை ரசமாக வச்சு சாப்பிட்ருக்கிறது. அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். மோர் ரசம் வைக்கிறதுக்கு மோரை கொஞ்சம் கெட்டியாக இல்லாத கொஞ்சம் நீர்க்க வச்சுக்கணும். ஓமம் ஒரு ஸ்பூன் வச்சுக்கணும். தாளிக்க எண்ணெய் வச்சுக்கணும். உப்பு நான் இந்து உப்பு வச்சுட்டுருக்கேன், அது வச்சுக்கணும். இஞ்சி கருவேப்பிலை வச்சுக்கணும். டாக்டர்ஸ்லாம் அடிக்கடி ஒயிட் சால்ட்டுக்கு பதிலாக இந்து உப்பை பயன்படுத்த சொல்கிறா. நானும் அடிக்கடி இந்து உப்பை பயன்படுத்துவேன். நீங்களும் ஒரு சேஞ்சுக்கு இந்த சால்ட்டை பயன்படுத்தி பாருங்க. வாணலியில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதும் இந்த ஓமத்தை போடணும். ஓமம் இப்போ வெடிக்கிறது. ஓமம் வெடித்ததும் இந்த இஞ்சி அதில் போட்டு வதக்கணும். கருவேப்பிலையும் அதோட போட்டுடணும். இப்போ வதக்கின்னு எடுத்து இப்போ இந்த மோரில் இதை கொட்டிடணும். 2 நிமிஷத்தில் மோர் ரசம் வச்சுடணும். இப்போ இந்த மோரை அடுப்பில் வச்சு இந்த உப்பு அதோட சேர்க்கணும். ஒரு கலரணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இதை மேலே நுரைச்சி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடணும். பெருங்காயம் போடுறதில்ல, ஓமத்தோட வாசனை தான் இதுக்கு ருசியாக இருக்கும். இந்த மோர் ரசம் இப்போ ரெடி ஆகிடுது. இதை இறக்க போகிறேன். மோர் ரசம் ரெடி. சிங்கப்பூரில் இப்போ மழை பெய்யுறது. என் பேத்தி எப்போதும் மோர் குடிக்கணும்னு சொல்லுவோம். அதனால் அவளுக்கு இன்றைக்கி மோர் ரசமாக வச்சு சாப்பாடு போட போகிறேன். இந்த மோர் ரசம் சளி இருமல் இருந்தாலும் சாப்பிடலாம், வயசானவாளுக்கும் கொடுக்கலாம். நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஆத்தில் வயசானவா இருந்தாலும் இதுமாரி வச்சு கொடுக்கலாம். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.